டீ சூப்பராக இருக்குங்க. சப்ளை எல்லாம் ஓகேங்க. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லாவே இருக்கு. பெஸ்ட்டாக பண்ணியிருக்காங்க. இன்டீரியர்ஸ்க்கு நல்லா இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு, நீட் அண்ட் க்ளீன். இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நல்லா இருக்குது. இவி சார்ஜிங் யூனிட் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. கிட்ஸ் பிளே ஏரியாலாம் வருதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் எல்லாமே நீட்டாக இருக்கு. சர்வீஸ் ரொம்ப நல்லா இருக்குங்க. விலையும் நாமினல் பிரைஸ் தான், எல்லா இடத்துலையும் இருக்கிற மாதிரி தான், அதே பிரைஸ் தான். நாமக்கல் வையா இருக்கு, அதனால வந்துட்டு ஆன் தி வே நம்ம வந்து பாஸ் பண்ணும்போது ஒரு நல்ல ஸ்பாட் இங்க வந்துட்டு காஃபி குடிக்கிறதுக்கு சூப்பராக இருக்கு. மஸ்ட் ட்ரை ஸ்பாட்.